இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணி நம்ம 3 வாரம் கிட்ட ஆகிடுச்சு. ஆனால் இதில் இருக்கிற மீனுக்கு எதுவுமே ஃபுட்டு எடுக்க மாட்டேங்கிருக்கு. லைஃப் ஃபுட் போட்டால் மட்டும் எடுக்குது கரெக்டாக. என்ன பாருங்கள், பில்லட்ஸ் போடுறேன், இருக்குதான்னு பார்ப்போம். One eternity later. பரவாயில்ல, எப்படியோ வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், பில்லட்ஸ் போட்டிருக்கோம். வந்து பக்கத்தில் பார்த்துட்டு போயிடுது. எதுவும் சாப்பிடல. நம்ம 2 சைடு போட்டுருந்தோம், இந்த பக்கமும் போட்டுருந்தோம், ஆனால் எதுவும் சாப்பிடல. இது லைஃப் ஃபுட்டு. இதுலேயே அதை ட்ரை பண்ணுது. இப்போ இது போட்டோம் பார்ப்போம். அதிகமாக போட வேணாம், சும்மா கிள்ளி போட்டால் போதும். ஒரே நாள் போட வேணாம், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும். இதில் போட்டவுடனே ஒரு ஃபீமேல் வந்துச்சு. அப்பயும் சாப்பிடாமே போயிடுச்சு. பரவாயில்ல, இப்போ ஒரு மெயில் வந்துச்சு. இப்போ இது பார்த்தாவே ஒரு ஃபீமேலாக வந்துட்டு இருக்குது. பாருங்கள், நம்ம போட்ட கரெக்டாக ட்ரை வார்ம்ஸ் மட்டும் சாப்பிட்டு இருக்குது. இப்போ சாப்பிட்றது ட்ரை வார்ம்ஸ் தான். இந்த பக்கம் ஒன்று பெருசாக இருக்குது. அது போட்ட உடனே அப்படியே செதறி போனதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்குது சைலிக்கத்துலாம். பாருங்கள், எல்லா மீனும் வந்துடுச்சு. பில்லட்ஸ்லாம் அதை பாருங்கள், அப்படியே அந்த மூலையில் இருக்கும் பாருங்கள், அந்த பைப் பொட்டி இருக்குது. அதெல்லாம் நீ எதுவுமே சாப்பிடல. கரெக்டாக அந்த ட்ரை வார்ம்ஸ் தான் சாப்பிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் இப்போ தான் பில்லட்ஸ் போட்டு பழகிறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு தான் வளர்த்துருந்தாங்க. அதனால தான் இப்போ சாப்பிட மாட்டேங்குது. லைஃப் ஃபுட்டாக இருக்கவே சாப்பிட்ருக்குது. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுறேன்.